அனைவருக்கும் வணக்கம். இயற்கை பற்றிய கவிதை. பசுமையின் இடையே பரவச பயணம், பார்ப்பவை எல்லாம் மனதை மயக்கும். இயற்கை காலமும் சூழ்நிலையும் மழையும் வெயிலும் கூட மனிதனின் மனதைப் போலதான் மாறிக்கொண்டே இருக்கும். அதுதான் இயற்கை. இயற்கை அழகுதான். எத்தனை யுகம் கடந்தாலும் அழியா வரம் பெற்ற இறைவனின் அற்புத படைப்பு. ஆம், இயற்கை அழகுதான். இயற்கையே, உன்னை நான் ஒப்பிடுவேன் வா. பச்சை நறுமணம் கமழும் மரங்களின் வனமும் பெண்ணின் பாத கொலுசு ஒளி போன்ற நீரோடையின் ஓட்டமும் பால் ஊட்டும் தாயை கண்ட குழந்தை போல வேகமாக முட்டிக்கொள்ளும் கருமேகமும் பெண்ணின் கூந்தல் நுனியில் சொட்டும் நீர் போல புல்வெளியின் மேலே படியும் பனித்துளியும் தன் மகளை புகுந்த வீடு அனுப்பும் தந்தையின் கண்ணீர் துளி போல பிதுங்கிக் கொட்டும் மலைத்துளியும் கசக்கி போட்ட நறுமண மலர் போல மனம் வீசும் மண் வாசனையும். ஆஹா, என்ன அழகு! இயற்கையே, நீ எனக்கு கிடைத்தது நான் செய்த வரம். என்றும் உன்னை அழிய விடமாட்டேன். இது நான் என் மனதில் தெளித்த உரம். மனித இனமே, இயற்கையே நம் உயிர் நாடி. அதை அழித்தால் உன் பெயர் கேடி. மண்ணில் தோன்றி மண்ணிற்கு உரமாகும் மரமே, உன்னை பேணி பாதுகாப்பது என் கடமை. தினமும் ஒரு செடி நடுவோம், இயற்கை வளம் காப்போம். நன்றி.